ஒரு ஊரில், ஒரு மரத்தில், ஒரு கிளையில், ஒரு கூட்டில் பிறந்த ஒரு பறவை. எதை பற்றியும் கவலையில்லா காலம். மகிழ்ச்சியாக ஓசை எழுப்பிக் கொண்டு தனக்கு பிடித்ததைப் போல தன்னோடு இருந்த பிற பறவைகளுடன் பறந்து வந்த பறவைக்கு தெரியவில்லை எந்த ஒரு காலமும் நிலையானதல்ல என்று. இத்தனை காலம் சிட்டாக பறந்த அப்பறவை தன் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள பறக்க நேரிட்டது. மழையோ வெயிலோ குளிரோ பனியோ சூழலுக்கேற்ப மாற்றிக்கொள்ள நேரிட்டது. ஆனால் பறந்து கொண்டே இருந்தது. தன் கூட்டில் இருந்து வேறொரு கூட்டிற்கு பறந்து செல்ல நிர்பந்தம். பறந்தது. என்னதான் ஆரம்ப காலத்தில் சுகமாக இருந்தாலும் தன் இருப்பிடம் போல அமையவில்லை. மற்ற பறவைகளும் இப்பறவை தங்களைப் போல பறந்தாலும் தன் கூட்டில் சேர்க்கவோ பறக்கவோ ஓசை எழுப்பவோ தயங்கின. ஒரு நாள் அக்கூட்டில் இருந்து தள்ளிவிட தான் பறக்க தன் இறக்கைகள் மட்டும் போதும் என்று உணர்ந்த அப்பறவை தனக்கென்று ஒரு கூட்டை அமைத்து தன் உணவை தனக்கென்று தேடிக்கொள்ள முடிவெடுத்து பறந்தது. இதுவரை பறக்காத உயரங்களுக்கு பறந்தது. கூட்டாக பறந்த அப்பறவை இப்போது தனியாக பறந்தது. என்னத்தான் பறந்தாலும் புது புது இடங்களுக்கு பல பல உயரங்களுக்கு சென்றாலும் தனியாக சென்றது. இத்தனை காலம் கூட்டாக ஓசை எழுப்பி சென்ற அப்பறவை அமைதியாக தன்னை சுற்றி இருக்கும் மொழியை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. தனிமை தாக்கியது. பயணத்தில் சந்திக்கும் மற்ற பறவைகளும் தற்காலிகமாக மட்டுமே இருந்தன. ஒரு சில நேரங்களில் இப்பறவைக்கும் தயக்கம். தனக்கென்று ஒரு கூட்டமைத்தாலும் அக்கூடு அப்பறவைக்கு கூண்டாகவே தவிர கூடாக இல்லை. ஒரு பறவை பூங்காவில் மாட்டிக்கொண்ட தனிப்பறவையாக இருந்த உணர்வு மட்டுமே. பார்ப்போருக்கு அப்பறவை அழகிய பூங்காவில் ஆனந்தமாய் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தாலும் அப்பறவைக்கு மட்டுமே தெரியும் அது தனக்கென்று ஒரு இடத்தை தேடி பறக்கின்றது என்று. இப்படி ஒரு சூழலில் மாட்டிக்கொண்டது யாருடைய பிழை? பறவையின் குணமே பறப்பதுதானே. ஆனால் எல்லா பறவையும் ஒரே போன்று பறப்பதில்லையே. தான் எந்த பறவை என்று உணராத காரணமா? இல்லை, தன்னால் இவ்வளவுதான் பறக்க முடியும் என்று சுற்றி இருக்கும் பறவைகள் அமைத்த கண்ணுக்கு தெரியாத கூண்டை விட்டு வெளியே பறக்க நினைத்த பிழையா? தான் யாரென்று கண்டுபிடிக்க துவங்கிய பயணத்தின் வழித்தடங்களா? ஆனால் இப்பறவை அறிந்த ஒரு உண்மை, எந்த ஒரு பறவைக்கும் நிரந்தர சரணாலயம் என்றில்லை. பறக்கும் வரை பறந்து கொண்டே இருக்க வேண்டும். தன் மகிழ்ச்சிக்காக ஓசை எழுப்பி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இன்பமாயினும் துன்பமாயினும் என்றும் நிலைக்காதது என்று உணர அப்பறவைக்கு பல காலம் தேவைப்பட்டது. உணர்ந்துவிட்டது. பறக்கத் தொடங்கியது.